இன்னைக்கு வெஜ்ஜு தான் சாப்பிடணுமாம்ல. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா கேரட் கேப்சிகம் போட்டு நூடுல்ஸ் பார்க்க நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ சாப்பிட்டு பார்க்க போகிறேன். சாப்பிடும் பார்த்தீங்கன்னா நல்லா இருந்துச்சு டேஸ்ட்டு. கூட இந்த அவங்க சாஸ் தந்துருந்தாங்க, டொமேட்டோ சாஸ். அதோட சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா கூட சில்லி பன்னீர் வாங்கியிருக்கேன். இதை நான் ட்ரையாக கேட்டேன், இவங்க செமி கிரேவி மாதிரி தந்துருக்காங்க. பட் ஆனால் ஓகே, பார்க்கவே டெலிஷியஸாக இருக்குது. இப்போ வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். இதை பார்த்துக்கோங்க. சில்லி பன்னீர் சாப்பிடும்போது வேறு லெவல் டேஸ்ட்டு, நல்லா சாஸியாக காரமாக இருந்துச்சு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கூட லாஸ்ட்டு டச்சப்பாக இருக்கணும் சர்பத் வாங்கியிருக்கேன். சர்பத் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாம் சாப்பிட முடியலன்ட்டாங்க. அதனால் சரி நான் ஒன் பை 2 வாங்கிட்டு நான் பாதி சாப்பிட்டுக்கிறேன், அந்த பாதி நீங்கள் சாப்பிட்டுக்கோங்கன்னு நான் சொல்லிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா இது எங்கே வாங்கிங்க, எந்த ஹோட்டலில் சாப்பிட்டேன்னு பார்த்தீங்கன்னா A to B திண்டுக்கல்லில் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டில். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் மக்களே.